1853 ஆரம்பிச்ச ரயில்வேஸ்ல 16 லட்சம் ரயில்வே ஸ்டாஃப்ஸோட ஒரு நாளைக்கு 14,400 ட்ரெயின் ஃபங்க்ஷன்ஸோட இந்தியா முழுக்க 500 கோடி மக்கள் டிராவல் பண்ணிட்டு வராங்க. ரயில்வேஸ் எவ்வளவுதான் ஆர்கனைஸ்டா இருந்தாலும் சில சமயம் தவிர்க்க முடியாத விபத்துகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி இது வரைக்கும் நடந்ததுல டாப் 5 ட்ரெயின் ஆக்சிடென்ட் தான் பார்க்க போறோம். நம்பர் 5, 2013 பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று ஓவர் ஸ்பீட்னால அதோட கண்ட்ரோலை இழந்து மேற்கு வங்கத்துல இருக்கிற சப்ரமதி ஜூலாஜிக்கல் பார்க்ல கிராஷ் ஆனதுனால அங்கிருந்த 40 யானைகள் இறந்துருச்சு. நம்பர் 4, 2010 ஜனவரியில அதிக பனிமூட்ட காரணமாக லக்னோவில் எக்ஸ்பிரஸ் மகத் எக்ஸ்பிரஸ் மேல மோதி 2 பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சு. இதுல 10க்கு மேற்பட்டவங்க காயப்பட்டு சிலர் இறக்கவும் செஞ்சுட்டாங்க. நம்பர் 3, 2012 டெல்லி டு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் சில டெக்னிக்கல் இஷ்யூ அண்ட் மின் கசிவால 30 பேர் இறந்துட்டாங்க. நம்பர் 2, 2016 இந்தோ ராஜேந்திர நகர் எக்ஸ்பிரஸ் தடம் புரண்டதுனால 160 பேர் இறந்திருக்காங்க. சிலர் காயப்பட்டு இன்னும் சிகிச்சை எடுத்துட்டு வரதாகவும் சொல்றாங்க. நம்பர் 1, 2023 ஈஸ்டர்ன் இந்தியன் ஸ்டேட் ஆஃப் ஒடிசால 2 பேசஞ்சர் ட்ரெயின் விபத்துக்குள்ளானதுல லீஸ்டா 260 பேர் இறந்திருக்கலாம்னு பல சிகிச்சை எடுத்துட்டு வராங்கன்னு சொல்றாங்க.